ஆ ஓகே தான் ப்ரோ, ஆவரேஜ் மூவி தான் ப்ரோ. நான் எக்ஸ்பெக்ட் பண்ணி தான் வந்தேன், பட் நான் எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு இல்லை. ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் லேக் அடிச்சிருச்சு, செகண்ட் ஹாஃப் ஒரு நல்லா கரெக்டாக போயிடுச்சு. ஃபைட்லாம் நல்லா தான் இருந்துச்சு. லவ் சீன் ஒன்றும் பெருசாக இல்லை ப்ரோ, நார்மல் தான் ப்ரோ, தனித்தமாக ஒன்றும் இல்லை. சோஷியல் மெசேஜ் பெருசாக ஒன்றும் இல்லை, நார்மலாக எல்லா படத்துலையும் எல்லாரும் சொல்கிற மாதிரி தான். அவர் எப்போவுமே தனியாக ஒரு சோஷியல் மெசேஜ் சொல்லுவார் டேரக்டரு, இந்த தடவை பெருசாக எதுவும் சொல்லலை. விஜய் தேவர்கொண்டா அவர் ஆல்வேஸ் ராக்கிங் தான் ப்ரோ. இல்லை படம் வேஸ்ட்டுங்க, அவ்வளோதான். படம் சூப்பராக இருக்குது. ஃபர்ஸ்ட் ஹாஃபில் வந்து கொஞ்சம் லேக் ஆகிற மாதிரி இருந்தது, ஆனால் செகண்ட் ஹாஃபில் அதை வந்து பேலன்ஸ் பண்ணிட்டாங்க. சூப்பராக அவர் நேச்சுரலாக நடிப்பார்ல விஜய் தேவர்கொண்டா, அந்த மாதிரி சும்மா டயலாக் டெலிவரி அவர் ஸ்டன்னிங் திக்குவாய் மாதிரி வருவார். ஸ்டோரி ரிவீல் பண்ணக்கூடாது, அவர் நல்லா அவரோட ரோலை நல்லா ஃபுல்ஃபில் பண்ணியிருக்காரு. லவ் சீக்வன்ஸை நல்லா, அதான் ஃபர்ஸ்ட் ஹாஃபில் வந்து கொஞ்சம் லேக் அடிக்கிற மாதிரி இருந்தது, பட் ஆனால் செகண்ட் ஹாஃபில் பேலன்ஸ் பண்ணிட்டாங்க. அது எது ஒரு ரீசன் இருக்கும் அதுக்கு, அந்த ரீசன் வந்து செகண்ட் ஹாஃபில் பேலன்ஸ் பண்ண மாதிரி இருக்குது. மியூசிக் பிஜிஎம்லாம் சூப்பராக இருக்குது. முக்கியமாக வந்து காமெடியாகவும் இருக்குது. ஒருத்தர் வந்து முக்கியமாக வந்து அந்த மார்ஷியல் ஆர்ட்ஸில் வந்து ஃப்ரெண்டாக வருவார், அவரோட சீன்ஸ்லாம் வந்து காமெடியெல்லாம் நல்லா ஒர்க் அவுட் ஆகிருக்கு. ஓவராலாக மூவி வந்து ஒர்த் வாட்சிங் தான். ஃபைட் சீன்ஸ்லாம் செம்மையாக நேச்சுரலாக பண்ணியிருந்தார் விஜய். அவர் அதுக்காக நிறைய மெனக்கெட்டிருப்பார்னு நினைக்கிறேன். அவர் வந்து சூப்பராக பண்ணியிருந்தார். அவர் வந்து லவ் சீன் நல்லா இருக்குது. இல்லை நான் ஓகே, ரெகுலர் மூவி தான், பட் அவ்வளோ எக்ஸைட்மெண்ட் கிடையாது மூவியில். ஒரு ரெகுலர் மூவி தான், ரெகுலர் நம்ம மூவி பார்க்குறது இப்படி இருக்கும் அவ்வளோதான். ஒரு எக்ஸைட்மெண்ட் இல்லை, நார்மலாக இருக்குது. எல்லா கேரக்டர் ஹீரோ டான்ஸ் அது நல்லா இருக்குது, பட் ஒன்றும் எக்ஸைட்மெண்ட் இல்லை மூவியில். டைரக்ஷன் நல்லா இருக்குது, பூரி ஜெகநாத் சார் டைரக்ஷன் நல்லா இருக்குது. ஹீரோயினும் அவ்வளோ கேரக்டர் ஒர்க்கும் பரவாயில்ல, பட் மூவியில் ஒரு எக்ஸைட்மெண்ட் இல்லை. தெலுங்கு தெலுங்குல நல்லா இருக்குது. மதர் டங் தெலுங்குல பார்த்துருக்கேன், நல்லா இருக்குது. ஓகே, ஒரு டைம் 2 டைம்ஸ் பார்க்கலாம், அவ்வளோதான். படம் ஃபுல்லாக கிரிஞ்சாக இருக்குது ப்ரோ. இல்லை படம் ஒன்றுமே கனெக்ட் ஆகலை. ரம்யா கிருஷ்ணன் தனியாக பேசிகிட்டு இருக்காங்க. படம் அந்த படத்துக்கு அவனுக்கு சம்மந்தமே காட்டிகிட்டு இருக்கான். படத்தில் வந்து எப்படி கிரிஞ்சாக லவ் பண்ணலாம் சொல்ல வர்றாங்க. ஆமாம், அவர் நல்லா நடிச்சிருக்காரு, ஆனால் டேரக்டர் சமம் ஓகே எடுத்திருக்காரு படம். ஏன்டா வந்துருந்துச்சு இந்த படத்துக்கு. மொக்க படம் ஒன்றுமே இல்லைடா. படம் கிரிஞ்சு படம் மாதிரி இருக்குண்ணா. ஃபுல்லாக செல்லா காமெடி தான், எல்லாமே இருக்குது. ஆனால் ஒன்றுமே ஒரு இன்ட்ரெஸ்டே வராது படத்தை. ஏதோ எடுத்து வச்சுருக்கான், அவ்வளோதான். சும்மா ஒரு 2 மணி நேரம், அவ்வளோதான். 4 மணி வந்தது தான் வேஸ்ட். ஒன்றுமே இல்லை, நிஜமாலே ஒன்றுமே இல்லை, வேஸ்ட் படம். எதுவுமே கிடையாது. நான் அது ஆக்சுவலி வந்ததே பூரி ஜெகநாத் படம் தான் வந்தோம். நான் விஜய் தேவர்கொண்டானும் பூரி ஜெகநாத் போக்கிரிலாம் எடுத்தேன்.